183வது கேள்வி பாருங்க. இந்த பூட்டுல 4 வளையம் இருக்கு. ஒரு வளையமா இருக்கு. இப்ப இந்த 4 வளையத்திலயும் 1ல இருந்து 9 வரையும் இருக்கிற நம்பர்ஸ் தான் இடம்பெற்றிருக்கு. அதாவது 0 இடம்பெறல. அப்ப மொத்தம் எத்தனை இலக்கங்கள் இருக்குங்க? ஒவ்வொரு வளையத்திலயும் 9 இலக்கங்கள் தான் இடம்பெற்றிருக்கா? இப்ப இந்த 9 இலக்கங்களை பயன்படுத்தி, அதாவது 4 வளையத்திலயும் ஒவ்வொரு நம்பர் செட் பண்ணி 4 இலக்க குறியீடு அமைக்கிற முடியும். எத்தனை அதிகபட்ச குறியீடுகளை உருவாக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, முதல் வளையத்தை எடுத்துக்குவோம். 1ல இருந்து 9 வரையும் தான் ஒவ்வொரு வளையத்திலயும் இருக்குங்களா? அப்ப எத்தனை வழிகள்ல இங்க அந்த நம்பரை அமைக்கலாம்? முதல் வளையத்துல 9 வழிகள் அமைக்கலாமா? 2வது வளையத்துக்கு 9 வழிகள் அமைக்கலாமா? 3வது வளையத்துக்கு அதுவும் 9 வழிகள்ல தான் அமைக்கலாம். 4வது வளையத்துக்கும் 9 வழிகள்ல தான் அமைக்கலாம். அப்போ இது 4 வளையத்தையும் பெருக்கணும்னா என்னங்க வரப்போகுது நமக்கு? 9 பவர் 4. அப்ப ஆன்சர் சி.